ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பாசுரம் 17. அம்பரமே தண்ணீரே. துவார பாலகர்கள் ஆண்டாளையும் தோழிகளையும் உள்ளே அனுமதித்து விட்டார்கள். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நந்தகோபன், யசோதை மற்றும் பலராமனை எழுப்புகிறாள். ஆண்டாள் சொல்கிறாள், அம்பரமே தண்ணீரே சோரே அரஞ்செய்யும். இங்கே அம்பரம் என்றால் உடை, வஸ்திரம். நிறைய வஸ்திரதானம், தண்ணீர் தானம், அன்னதானம் இவற்றையெல்லாம் எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் தனக்கேதோ புகழ் கிடைக்கும் என்ற எண்ணம் இல்லாமல் தானம் செய்பவர் நந்தகோபர். ஆண்டாள் நந்தகோபரின் வள்ளல் தன்மையை கொண்டாடுகிறாள். எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், எங்களின் சுவாமி நந்தகோபரே எழுந்துக்க வேண்டும்னு ஆண்டாள் சொல்கிறாள். அவரும் எழுந்தார். அவரிடம் ஆண்டாள் கண்ணனை சந்திக்க அனுமதி பெற்று அடுத்து யசோதையை எழுப்புகிறாள். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, பெண்கள் குலத்துக்கு ஒரு கொடி போன்றவள், நாயகியை போன்றவள், ஆயர் குலத்தின் விளக்கே என்று ஆண்டாள் போற்றுகிறாள். இவள்தான் கண்ணனை வளர்த்தவள். உலகத்தையே கட்டி ஆளும் கண்ணனையே இவள் தாம்பு போட்டு உரலில் கட்டி வைத்தாள். யசோதாய் அறிவுராய், யசோதை பிராட்டியே நீ கண் விழிக்க வேண்டும். யசோதைக்கு பக்கத்தில் கண்ணன் படுத்திருக்கார். அடுத்து ஆண்டாள் கண்ணனை எழுப்புகிறாள். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த பகவானோட திருவடி அம்பரம் ஆகாயத்தை உடைத்து கொண்டு வேகமாக சென்று எல்லா உலகங்களையும் அளந்து எல்லாமே என்னோட ஸ்வத்து என்று காட்டிய உம்பர் கோமானே, தேவர்களுக்கெல்லாம் தலைவனே, உறங்காது எழுந்திராய், நீ எழுந்திருக்க வேண்டும் என்று ஆண்டாள் கண்ணனை எழுப்பினாள். ஆனால் கண்ணன் எழுந்துக்கல. கண்ணனோட எண்ணம் பக்கத்துல ஆதிசேஷனின் அவதாரமான பலராமன் இருக்காரே, அவரை பற்றிவிட்டுத்தானே என்னை பற்ற வேண்டும். இல்லை என்றால் பலராமனை அவமதித்ததாக ஆகிவிடுமே என்று கண்ணன் எழுந்துக்காம இருக்கார். ஆண்டாள் இதை புரிந்து கொண்டாள். ஆண்டாள் சொல்கிறாள், செம்பொற் கழலடி செல்வா பலதேவா, சிவப்பு நிறம் பொன் நிறம் கலந்த பலராமனின் திருவடி, இந்த திருவடிதான் கண்ணன் பிறப்பதற்கு முன் இந்த பூமியில் கால் பதித்தது. உம்பியும் நீயும் உறங்கேலோரெம்பாவாய். கண்ணனும் நீயும் உறங்காமல் எழுந்துக்க வேண்டும்னு பலராமன் மூலமாக ஆண்டாள் கண்ணனையும் எழுப்புகிறாள். பலராமனும் ஆண்டாளுக்கு கண்ணனிடம் செல்ல அனுமதி கொடுக்கிறார். அம்பரமே தண்ணீரே சோரே அரஞ்செய்யும். எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய், அம்பரம் மூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே, உறங்காது எழுந்திராய், செம்பொற் கழலடி செல்வா பலதேவா, உம்மியும் நீயும் உறங்கேலோரெம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.